ஹாய் நமஸ்கார், எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சீசன் மாறிட்டு இருக்கு. பிப்ரவரி வந்தாச்சு, இனிமே ஸ்ப்ரிங் வரப்போகுது. இந்த டைம்ல பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? கோல்டு காஃப், அந்த செஸ்டி காஃப்னு சொல்லுவாங்கல்ல, ட்ரை காஃப், அது பிடிச்சிக்கும் இந்த டைமில். எப்போவுமே நமக்கு சீசன் மாறும்போது, சம்மர்லேருந்து கொஞ்சம் குளிராக வின்டர் வரும்போதோ, இல்லை வின்டர்லேருந்து அப்படியே ஸ்ப்ரிங் வரும்போது, சீசன் மாறும்போது நமக்கு யூஸ்வலாக கோல்டு பிடிக்கும். அதுவும் இல்லாமல் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கள யாராவது ஒருத்தர் ஸ்கூல்லேருந்து பிடிச்சிட்டு வந்துட்டாங்கன்னா போதும், வீட்டில் எல்லாருக்குமே வந்துடும். இதில் ஒர்ஸ்ட் திங் என்ன தெரியுமா? கோல்டு பார்த்தீங்கன்னா பகலெல்லாம் கூட கொஞ்சம் ஒரு மாதிரி கண்ட்ரோல்டாக இருக்கும், சமாளிச்சிடலாம். ஆனால் நைட்டு தலைவாடியில் தலையை வச்சோடனே இருமல் ஆரம்பிச்சிடும். எல்லாருக்கும் இதே பிரச்சனை தான், நிறைய பேருக்கு அந்த செஸ்டி காஃப் தான் ப்ராப்ளம். அந்த மாதிரி இருமல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நைட்டில் நம்மளால தூங்கவே முடியாது. அந்த இருமலுக்கு நம்ம என்னதான் காஃப் சிரப் எல்லாம் எடுத்துக்கிட்டாலும், இருமல் மருந்து எடுத்துக்கிட்டாலும் மோஸ்ட்லி அது கேட்கறதில்ல. அதுவும் இல்லாமல் அது ஒரு மாதிரி ட்ரௌசியாக ஆகிற மாதிரியான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கூட அதில் சில இதில் இருக்கு. ஸோ நம்ம அதை நிறைய பேர் விரும்புறதும் கிடையாது. அதுக்காக தான் இந்த மாதிரியான நேச்சுரல் காஃப் சிரப் எங்கள் வீட்டில் யூஸ்வலாக பண்ணுவோம். இது எங்கள் பாட்டி யூஸ்வலாக எங்களுக்கு யாருக்காவது கோல்டு வந்துருச்சு அப்படின்னா சின்ன வயசில் உடனே இதை பண்ணி கொடுப்பாங்க, இம்மீடியட்டாக கேட்கும். நீங்கள் இது குடிச்சு பார்த்தீங்கன்னா இருமல் இம்மீடியட்டாக அடங்கும். நைட்டில் கூட நீங்கள் என்ன பண்ணுங்க, இது ஒரு ஃப்ளாஸ்கில் எடுத்து பெட்டு பக்கத்தில் வச்சுக்கோங்க. இருமல் வந்ததுன்னா டக்குன்னு இதை எடுத்து வார்மாக குடிச்சிங்கன்னா இம்மீடியட்டாக இருமல் அடங்கி நல்ல தூக்கம் வரும். அந்த இருமல் மருந்து காஃப் சிரப் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த காஃப் சிரப் ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போதான் முதல் தடவையா என்னோட சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதை பண்றதுக்கு உங்களுக்கு 4 இன்கிரீடியன்ஸ் தான் தேவை. முதல்ல இந்த மாதிரி இஞ்சியை ஃப்ரெஷ்ஷான ஜிஞ்சரை கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்கோங்க. கொஞ்சம் நிறைய இஞ்சி எடுத்துக்கோங்க. ரெண்டாவது மிளகுத்தூள், பிளாக் பெப்பர் பவுடர், அதுவும் பாருங்க நான் கொஞ்சம் நிறையவே தான் எடுத்து வச்சிருக்கேன். மூணாவது துளசி பவுடர். உங்களுக்கு நீங்க இந்தியால இருந்தீங்கன்னா உங்க வீட்டு கொல்லப்புறத்திலேயே துளசி செடி இருக்கும் நிறைய வீட்டுல. நம்ம வீட்டுல இல்லைன்னா கூட பக்கத்து வீட்டுல இருந்து வாங்கிக்கலாம், அந்த மாதிரி ஈஸியா கிடைக்கும். இருந்ததுன்னா நீங்க ஃப்ரெஷ் துளசி யூஸ் பண்ணுங்க. இங்க யூகேல எனக்கு துளசி எல்லாம் கிடைக்காது, அதனால நான் எப்பவும் வீட்டுல இந்த துளசி பவுடர் ரெடியா வச்சுப்பேன், குழந்தைங்களுக்கு ஏதாவது கோல்டு வந்தா கொடுக்கறதுக்காக. இதுக்கான லிங்க் எல்லாம் இந்த வீடியோக்கு கீழே உங்களுக்கு நான் தரேன், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்ததா பாம் சுகர். இது பனை வெல்லம். இது ஆர்டினரி வெல்லம் கிடையாது, இது பனை வெல்லம். இந்த காஃப் சிரப் இருமல் இருக்கும்போது பனை வெல்லம் குடிச்சோம்னா அது ரொம்பவே நல்லது. அது நிறைய சத்தும் இருக்கு, மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸும் நிறைய இருக்கு அதுல. இப்போ ஸ்டவ்ல ஒரு பேன்ல ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சி, அதுக்கப்புறம் துளசி பவுடர், அதுக்கப்புறம் பெப்பர் பவுடர் எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சு அந்த 2 டம்ளர் தண்ணி 1 கிளாஸ் தண்ணி ஆகணும், பாதி ஆகுற வரைக்கும் கொதிக்க விடுங்க. இது ஒரு தடவை நல்லா கொதிச்சு மேலே வந்த உடனே ஸ்டவ்வை கம்மியில் வச்சிடுங்க. கம்மியில் வச்சுட்டு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் பாயில் பண்ணுங்க, தண்ணி பாதியாக குறைஞ்சிடும். இப்போ கடைசியில் அந்த பனை வெல்லத்தை சேர்த்துக்கோங்க, அது கரைஞ்சிடும் அந்த சூட்லேயே. இந்த நேச்சுரல் காஃப் சிரப்பை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. இது நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஆறுனதுக்கு அப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஒரு 4-5 நாள் வரைக்கும் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு தேவையானப்போ திரும்ப ஒரு வாட்டி ஹீட் பண்ணி குடிச்சிக்கலாம். இது கொஞ்சம் டைம் சேவிங்கும் கூட. நம்மள மாதிரி பிஸியாக இருக்கிற அம்மாக்களுக்கு குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது நமக்கு டைம் கிடைக்காது. இதை செஞ்சு வச்சுக்கிட்டு அவங்களுக்கும் கொடுங்க. இது ரொம்பவே நேச்சுரல், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எதிர்ப்பு சக்தி இருக்கு இல்லையா, இம்யூனிட்டி, அதையும் இது ஜாஸ்தி பண்ணும். அதனால நமக்கு எந்த இன்ஃபெக்ஷன் கோல்டு எதுவும் வராமலும் தடுக்கும். வருமன் காப்போம் அப்படின்னு இருக்கு இல்லையா, கோல்டு அந்த சீசன் வந்துட்டாலே இது கொஞ்சம் டெய்லி கொஞ்சம் கொஞ்சமா குழந்தைங்களுக்கு குடிக்கிறது நல்லது. ஏன்னா கோல்டு வராமலும் இது தடுக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உங்க எல்லாரையுமே என்னோட அடுத்த வீடியோல பார்க்குறேன். தேங்க்ஸ், பாய்.